ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அன்பாக்சிங் இப்போ நம்ம ஃபைனலாக நம்ம ஆர்டர் பண்ண ஃபஸ்ட்டு இதுக்குள்ள இதுமாரி தான் பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. வந்துச்சு. அது வேறு அது எதுவும் கொஞ்சம் இல்லை. நல்லா இருந்துச்சுன்னு நம்ம லேப்டாப்பில் வச்சுக்கலாம். எப்படி கொஞ்சம் டபுள் ஹார்ட் டிஸ்க் விளையாடுறதுக்கு கொஞ்சம் இன்ஸ்டால் ஈஸியாக பண்ணுறது, இருந்துச்சு, இன்செர்ட் பண்ணுறது, நல்லாவும் இருந்துச்சு. அதனால தான் இந்த ஹார்ட் நல்ல டிஸ்க் நம்ம வாங்கியிருந்தோம் அடாப்டர் மாரி. அதுக்குள்ளே தாங்க அவங்க இது கொடுத்துருக்காங்க. பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வாங்கி இன்செர்ட் பண்ணியிருப்பீங்க. ஓகேவா? இது ரொம்ப வேணுற டைட்டாக லிங்க்கு இருந்துச்சு. ஆனால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃப்ளிப்கார்ட் தான். பிரச்சனை இல்லை, ஆனால் இதோடைய ரொம்ப ஈஸியாக அமௌண்ட் தான் எவ்வளோன்னு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா, டெலிவரி சார்ஜோட மொத்தமாக சேர்த்து 270 ரூபா வந்துச்சுங்க மொத்தம். ஓகேவா? ஆனால் 2 சரி வாங்க, 3 சுற்று எப்படி சுற்றிச்சுன்னா இதை நம்ம லேப்டாப்பில் இதேமாரி இன்செர்ட் பண்ணுறதுன்னு பார்த்துக்குவோம். அதேமாரி ஓகேவா? 3 வாங்க வாட்டி வீடியோக்குள்ளே 3 ஃபைல் போகலாம். மாற்றி அது எது பக்கத்தில் கொடுத்துருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நான் இது கூட நான் ஆர்டர் பண்ணதுக்கு 4 நெட்டு கொடுத்துருக்காங்க. சின்னது போல்டு மாரி, சின்னது போல்டுனால அதுக்கு ஸ்க்ரூ பண்ண ஒரு திருப்பி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது 3ம் இது கூட வந்துச்சு. ஓகேவா? சரி வாங்க, இப்போ எப்படி நம்ம ஹார்ட் டிஸ்க்கை இதில் விற்கிறதுன்னு பார்த்துருவோம். பொருள் தான். ஓகேயா? ஃபஸ்ட்டு இது நல்லா க்ளீன் பண்ணிங்க. சொல்லி க்ளீனாக இருந்துச்சு. என்ன கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் லைட்டாக டஸ்ட் ஆகிடுச்சு. பண்ணியிருப்போம். ஓகேயா? ஓகேங்க, இந்த ஹார்ட் டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா, ஓகே, இந்த ஹார்ட் டிஸ்க்கு ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா 160 ஜிபி தாங்க. இந்த ஹார்ட் டிஸ்கோட ஸ்டோரேஜ் அவ்வளோதாங்க. மினிமம் ஸ்டோரேஜ் 160 ஜிபி தாங்க இந்த மினிமம் ஸ்டோரேஜ் இந்த ஹார்ட் டிஸ்கோட. இது பழைய ஹார்ட் டிஸ்க்கு, எங்கள் பிரதரோடது. ஓகேவா? அப்படி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வாங்க எப்படி இன்செர்ட் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். ஒரு கையில் கேமரா எடுத்தால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஓகே, இந்த வட்டம் வந்து கீழே அதில் வர்ற மாரி பார்த்துக்கங்க. இப்படி வச்சுட்டு பொறுமையாக தண்ணுங்க. ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே போய் கரெக்டாக இங்கே இதுவாகிட்ருக்கோம். கொஞ்சம் லைட்டாக இங்கே கேப் இருக்கும். நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல, இப்படி வச்சு ஒன்று பண்ணி நம்ம வச்சு அவ்வளோதாங்க. லாக் ஆகிடுச்சிங்க. இப்போ இங்கே கொஞ்சம் கேப் இருக்கும், அவ்வளோதாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா லாக் ஆகிடுச்சு. இப்போ ஆனால் லைட்டாக ஆடுங்க, நீங்களே பார்த்தா தெரியும், லைட்டாக ஆடும். ஓகேயா? அதனால் எதுவும் பிரச்சனை இல்லை. இப்படி திருப்பிட்டு கரெக்டான அந்த ஹோலுக்கு நேராக வந்துட்டுருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அவங்க கொடுத்துருக்க நெட்டை நம்ம இதில் இன்செர்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? இன்செர்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆட்டினா ரவா கூட ஆடாது. ஏன்னா நம்ம 4 நெட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த 4 நெட்டை நம்ம இன்செர்ட் பண்ணிட்டோம். ஓகேவா? பார்த்தா உங்களுக்கே தெரியும், 4 நெட்டு இன்செர்ட் பண்ணிட்டோம். சரி, இப்போ வாங்க லேப்டாப்பில் என்ன பண்ணணும்னு இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லேப்டாப்பை பேக் சைடு ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லேப்டாப்பில் பேக் சைடு ஓப்பன் பண்ணிக்கங்க. பேக் சைடு ஓப்பன் பண்ண உடனே இல்லை, கொஞ்சம் சொல்கிறது கேளுங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதான் வந்து சிடி ட்ரைவ்னு இருக்கும். ஆனால் அதில் உள்ள ஒன்றுமே இருக்காதுங்க, டம்மி. கவர்மெண்ட் லேப்டாப்பில் டம்மியாக தான் இருக்கும். ஓகேயா? ஓகே, அதுக்கு நேராக இருக்கிற நெட்டு நம்ம கைட்டினாங்க. ஓகேவா? ஏன்னா அது நேராக இருக்கிற நெட்டு கைட்டினா தான் இது வரும், இல்லைனா வராது. நம்ம இதில் தான் நம்ம ஹார்ட் டிஸ்க்கை இன்செர்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? இந்த நெட்டு நம்ம இப்போ கைட்டிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த நெட்டை நான் ஹோல்ட் பண்ணி எடுத்துட்டேன் நெட்டை எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், சும்மா தொட்டோன்னே கையாலே வந்துடும். அவ்வளோதாங்க இதுக்குள்ளே இருக்குது. இது அங்கே இதுக்குள்ளே இருக்குது, வெறியாட்டங்க. அவ்வளோதாங்க, இது டம்மி. ஓகே, நீங்களே பார்த்தா தெரியும், இது ஒரு டம்மி. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் கரெக்டாக வந்துச்சு. இப்போ நம்ம பண்ணால் நம்ம லேப்டாப்பை ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிட்டு மீதி நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ணோம், ஹார்ட் டிஸ்க்கை அப்படியே நேராக உள்ளே இன்செர்ட் பண்ணுங்கள். ரவை கூட ஆட்டக்கூடாது, அசையக்கூடாதுங்க. ஆனால் கேமரா தான் எப்படி எடுக்குதுன்னு தெரில, முயற்சி பண்ணுவோம். ஓகேயா? நல்லா ஹார்ட் டிஸ்க்கை உள்ளே இன்செர்ட் பண்ணுறணும். ஓகேயா? எப்படி எடுக்குதுன்னு தெரியலைங்க. ஆனால் ஹார்ட் டிஸ்க் இன்செர்ட் பண்ண சொல்ல ஹார்ட் டிஸ்க்கை இப்படி தாங்க இன்செர்ட் பண்ணணும். இப்படி கிளிப்பி இன்செர்ட் பண்ணுற போகிறீங்க. கன்ஃபார்ம் அப்படி இன்செர்ட் பண்ணக்கூடாதுங்க. ஹார்ட் டிஸ்க்கை இப்படி தாங்க இன்செர்ட் பண்ணணும். ஓகேயா? ஹார்ட் டிஸ்க்கை இப்படி தாங்க இன்செர்ட் பண்ணணும்.
கரெக்டாக நேராக இன்செர்ட் பண்ணுங்கள். ரவை கூட அசையக்கூடாது, ஆடக்கூடாது. ஓகேயா? நீங்கள் பொறுமையாக இன்செர்ட் பண்ணால் அப்படியே பொறுமையாக உள்ளே போயிடுங்க. அப்படியே நீங்கள் பொறுமையாக உள்ளே தள்ளுறங்க. ஓகேயா? ஓகேங்க. இப்போ என்ன பண்ணோம், ஒன்றும் இல்லை, லைட்டாக மேலேயே நிற்குங்க, இப்படியே இருக்கும். ஓகேயா? இருங்க. ஓகே, இப்படியே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறது, லாங் புஷ் பண்ணிங்கன்னு வச்சிங்க, ஒரு லாக் ஆகிடுங்க. டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் லாக் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் பண்ணணும், லேப்டாப்லேருந்து ஓகேயா? அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் லேப்டாப்லேருந்து ஹார்ட் டிஸ்க்கை எடுக்கவே முடியாதுங்க. ஓகேயா? லேப்டாப்பை ரிமூவ் பண்ணால் தான் ஹார்ட் டிஸ்க்கை ரிமூவ் பண்ண முடியுங்க. ஓகேயா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஹார்ட் டிஸ்க்கு இப்போ இன்செர்ட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்துப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஹார்ட் டிஸ்க்கை இன்செர்ட் பண்ணிட்டோம். இன்செர்ட் பண்ணதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைங்க. இன்செர்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல. திஸ் பிசியை ஓப்பன் பண்ணுங்கள். திஸ் பிசியை ஓப்பன் பண்ணோடனே டிஸ்க்கு காட்டும். ஓகேயா? திஸ் பிசியை ஓப்பன் பண்ணோடனே டிஸ்க்கு, இந்த 2 டிஸ்க்கு தாங்க நம்ம ஹார்ட் டிஸ்க்குடைய டிஸ்க்கு. நீங்களே பார்த்தா தெரியும். இது வந்து 300 ஜிபி, இது வந்து 100 ஜிபி. இது மொத்தம் 464 ஜிபிங்க இது மட்டுமே. இது வந்து கவர்மெண்ட் லேப்டாப்புடைய ஹார்ட் டிஸ்க்கு. இது ரெண்டும் வந்து நான் போட்ட ஹார்ட் டிஸ்க்கு, அதாவது 160 ஜிபி. நீங்கள் அப்படியே கூட்டிங்க, ஆனால் 1 ஜிபி 2 ஜிபி கம்மியாக தாங்க இருக்கும். அதெல்லாம் உண்மை தாங்க. இது 69, இது 77ங்க. ஓகேயா? 69, 77ங்க. ஓகேயா? இது ரெண்டுத்தையும் கூட்டி பார்த்துருங்க. 60, 70 ஒரு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். ஓகேயா? அது பிரச்சனை இல்லை. நான் போட்ட உடனேயே எனக்கு டிஸ்க்கு ரெண்டுமே காட்டிச்சிங்க. ஓகேயா? உங்களுக்கான டிஸ்க்கு காட்டலைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கேன்சல் கொடுத்துட்டு திஸ் பிசியை ஓப்பன் பண்ணிக்கங்க. ஆனால் ஒவ்வொரு வாட்டி ஹார்ட் டிஸ்கில் இருக்கிற மெமரிஸ் வந்து ஃபார்மேட் ஆக சான்சஸ் இருக்குது. புதுசாக இன்செர்ட் பண்ண சொல்ல அதில் இருக்கு சொல்ல, ஆனால் எந்த இதுவும் ஆகலை. எல்லாருதும் அப்படி ஆகாதுன்னு நானும் நினைக்கிறேங்க. ஓகே, திஸ் பிசியை ஓப்பன் பண்ணிட்டு அதில் ரைட் கிளிக் பண்ணி மேனேஜர் கொடுத்துருங்க. மேனேஜர் கொடுத்தோன்னே இந்த ஆப்ஷன் வந்துடுங்க. இதில் டிஸ்க்கு மேனேஜர்னு இருக்கும் பாருங்கள். ஓகேயா? டிஸ்க்கு மேனேஜ்மெண்ட் அது கொடுத்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிளாக்கில் இருக்குங்க உங்களுக்கு. ஓகேயா? நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த இடத்துல வர சொல்ல அவங்க காட்டலன்னா இங்கே பிளாக்கில் இருக்குங்க. பேக்லனா இந்த டிஸ்க் ஒரு நிமிஷம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, பிளாக்ல இருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஃபார்மேட் தாங்க பண்ண முடியும். பிளாக்ல இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம். பிளாக்ல இருந்துச்சுன்னா உள்ளே இருக்கிற மெமரிஸ் வந்து அழியத்துக்கு ரொம்ப மினிமம்னு இல்லைங்க, 98% கன்ஃபார்முங்க. பிளாக்ல இருந்துச்சுன்னா. பிளாக்லனா எப்படின்னா இது பாருங்கள். இப்போ நான் டெலிட் வால்யூம் கொடுத்துட்றேன்ல, டெலிட் வால்யூம் கொடுத்த உடனே நீங்களே பாருங்கள் இதுமாரியே இருக்குங்க. இதுமாரி இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஓகேயா? நான் நியூ வால்யூம் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, முடிஞ்சிச்சு. இது நியூ வால்யூம் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. இது பார்த்து பிரச்சனை இல்லைங்க. இப்போ அப்படி இல்லைன்னா இங்கே ரைட் கிளிக் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆமாங்க, இங்கே கொடுத்தலாம் அப்படி தாங்க இருக்கும். ஓகேயா? இங்கே இருந்தவொடனே பிளாக்ல இருந்துச்சுன்னா நியூ வால்யூம் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கங்க. அப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்லா டிஸ்க்கும் உங்களுக்கு கன்ஃபார்ம் வந்துடுங்க. உங்களுக்கு டிஸ்க்கு வராத போகாதுங்க. அதுக்கு ஹார்ட் டிஸ்க் கரெக்டாக இருக்கணும். ஓகேயா? டிஸ்க்கு வராதெல்லாம் போகாது, இருக்கும். இங்கே இந்த இடத்துல வந்து நியூ வால்யூம் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓகேயா? இதாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீதி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.